வெல்கம் டு வே டு சமையல், எ வே டு ஃபைண்ட் வெரி ஹெல்த்தி ரெசிபிஸ். எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. வியூவர்ஸ், இன்னைக்கு ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க நோ கார்ப் ரெசிபியில காலிஃப்ளவர் வச்சு ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து காலிஃப்ளவர் வந்து ஒரு ஹாஃப் பூ எடுத்திருக்கேன் நான். அது வந்து ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ காலிஃப்ளவர் வந்து ரொம்ப வேகக்கூடாது. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள நீங்க வேக வச்சு எடுத்துட்டுங்க. எடுத்து பிளெண்டர்ல வந்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நான் நைஸா சாப் பண்ணியிருக்கேன். இஞ்சி 1 இன்ச்சு வந்து அதுவும் நான் நைஸா சாப் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்து ஒரு 4-5 பல்லு வந்து அதுவும் நைஸா கட் பண்ணியிருக்கேன். குடமிளகா ஒரு அரை மிளகாய் எடுத்திருக்கேன், அதுவும் நான் ஃபைனா சாப் பண்ணியிருக்கேன். ஸோ காரத்துக்கு வந்து இன்னைக்கு நான் பட்டை பொடி 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு எடுத்திருக்கேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ நான் ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பட்டர் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ மோஸ்ட் ஆஃப் த நோ கார்ப் ரெசிபினாவே பட்டர் தான் போடுவோம். அது இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னா தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமா வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியனும் நல்லா வதங்கணும். ஸோ ஆனியன் வதங்கப்ப பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ டயட் ரெசிபி மட்டும் இல்லை, நார்மலாக எல்லாருமே சாப்பிட்றவங்க ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குடமிளகாயும் சேர்த்துக்கிறேன். ஸோ வெங்காயம் குடமிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க நம்ம பட்டை தூள், மிளகுத்தூள், உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் சூடில் காலிஃப்ளவர் இதோட சேர்த்து வதக்குனீங்கனாவே நல்லா அது ராஸ்மெல் வந்து போயிடும். இப்போ நம்ம இறக்கிடலாம். காலிஃப்ளவர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.